Hey hi guys, welcome to Lovely Birds. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காக்டெயில் பேர் அன்பாக்சிங். ஸோ இந்த வீடியோவில் காக்டெயில் எப்படி பராமரிக்கிறது, மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லி பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் காக்டெயில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த பேரை வந்து நான் என் ஏரியாவில் இருக்க ப்ரீடர்கிட்டே வாங்கினேன். ஸோ ஃபேஸ்புக் மூலிமா கனெக்ட் பண்ணி அவர் வீட்டுக்கு போயிட்டு பார்த்து வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா கிரே வந்து 12 மந்த் மேல் அண்ட் ஃபீமேல் வந்து லூட்டினோ அது வந்து 10 மந்த் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து ப்ரீடிங்க்கு இன்னும் ஒரு 3 to 4 months ஆகும் ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஸோ நான் அதனால தான் இப்போயே வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி இந்த ஏஜ் தான் வேணும்னு கேட்டு, ஏன்னா எப்போயுமே ப்ரீடிங்க்கு முன்னாடி ஒரு 3 months to 4 months நம்ம சரௌண்டிங் வந்து பழகணும். ஏன்னா அப்போ தான் வந்து அதுக்கு ப்ரீடிங் பண்ணுறதுக்காக அது வந்து கரெக்டான இடமா இது, ஸோ தைரியமாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது கான்ஃபிடன்ஸ் வரணும்னா கண்டிப்பாக 3 to 4 months ஆகும். ஸோ ப்ரீடிங்க்கு கரெக்டாக 3 to 4 months முன்னாடியே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சா, ஸோ நான் அதுக்கு ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் அண்ட் ஆல்சோ சரௌண்டிங்கை பழகிறதுக்கும் ஸோ கரெக்ட் டைமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். எப்போயுமே ஒரு பறவையை வேறு இடத்துலேருந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வரும்போது அது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அது சின்ஸ் அது வந்து புது இடங்கிறதுனால அது எல்லாத்தையும் கீனாக அப்சர்வ் பண்ணும். ஸோ எது என்னென்ன இருக்குது, யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஃபுல்லாக சைலண்ட்டாக தான் இருக்கும், அது சவுண்ட் கூட கொடுக்காது. ஸோ அதனால் அது வந்து எப்போயுமே அது வந்து இன்ஆக்டிவ் பேர்டுன்னு நினச்சிட வேணாம். அது எப்போயுமே அது உள்ளது தான். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அதுக்கு 1 or 2 weeks கிட்ட டைம் கொடுக்கணும். அதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. ஸோ எப்போ அது வந்து வீட்டில் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி முடிக்குதோ அது வரைக்கும் அது சைலண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பாடு வச்சா கூட அது சாப்பிடாது. நீங்கள் இருக்கும்போது சாப்பிடாது. ஏன்னா நீங்கள் அது தலையை கொத்தி சாப்பிடும் போது நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அது வந்து சாப்பிடாது நம்ம இருக்கும் போது. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, 1 or 2 weeks அதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. வெறும் தண்ணி அண்டு சாப்பாடு வைக்கும் போது மட்டும் அது கிட்டே போகணும். மற்றபடி டிஸ்டர்ப் பண்ணாமல் அது நம்ம யாரெல்லாம் இந்த வீட்டில் இருக்கா, எப்படிலாம் இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அது பார்த்ததுக்கப்புறம் அது எப்போயுமே அது நார்மலாக நம்மக்கிட்ட அப்போ நம்ம இருக்கும் போதே அது மாதிரி பழக அதாவது சாப்பிட ஆரம்பிச்சிடும், எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ப்ரீடிங்க்கு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது நம்மளை பார்த்தே பயப்பட ஆரம்பிக்கும். அப்போ ப்ரீடிங்க்கும் அது ரெடி ஆகாது. ஸோ ரொம்ப டைம் எடுக்கும். எப்போ அது அது எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அது நினைக்கிதோ அப்போ தான் அதுக்கு ப்ரீடிங்கும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு டிஸ்டர்பே பண்ணாமல் அதை விட்டுருங்க ஒரு 2 weeks. அண்டு கேஜ் ரொம்ப முக்கியம் காக்டெயிலுக்கு. ஸோ மினிமம் 2.5 இருக்கணும். ஸோ 3க்கு மேலே இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் மினிமம் 2.5. ஸோ நான் என்ன கேஜில் விட்டுருக்கேன்னா 2.5 into 1.75 into 1.5 அந்த சைஸில் தான் விட்டுருக்கேன். ஸோ அப்போ தான் அதால் நல்லா பறக்க முடியும். அண்ட் ஆல்சோ நான் போட்ட மாதிரி சென்டரில் பேர்ச் போடாதீங்க. லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, அது இங்கேருந்து அங்கே பறக்கிற மாதிரி போடுங்க. ஸோ அந்த விளையாட் ஜாமா ஸ்விங் அது மாதிரி ரிங்லாம் வச்சு அடைக்க வேணாம். நான் ஃபஸ்ட் டைம் தெரியாமல் வச்சுட்டேன். ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு பறக்க இடம் விடுங்க. அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒரு கேஜை எப்போயுமே ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிடுங்க. அதை மாற்றவே வேணாம். நான் இங்கே வந்து மற்ற பேர்ட்ஸோட போட்டிருக்கேன். அண்ட் ஆல்சோ இது கேஜ் இதுதான் அதோட இடம்னு சொல்லி ஃபிட் பண்ணி வச்சிட்டேன். ஏன் அப்போ தான் வந்து அது வந்து சரௌண்டிங்கை பழகும், நம்ம தான் அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ இந்த இடம் அதுக்கு ஆபத்து இல்லை, ஸோ நல்ல சேஃபான இடம் தான் அப்படின்னு சொல்லி அது பழகி ப்ரீடிங்க்கும் ரெடி ஆகும். ஸோ சாப்பிட வரீங்க. இப்போ பாருங்கள், நான் இருக்கும்போது நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நான் 2-3 days ஆகிடுச்சு. ஸோ அது கொஞ்சம் பழகிடுச்சு. அதுக்காக டிஸ்டர்ப் பண்ணணும்னு இல்லை, நம்ம வந்து அதை டச் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஓகே கைஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.